தருணும் அவங்க அப்பாவும் அவங்க அத்தையும் பேசிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கே இன்னும் வருணை காணோன்னு சொன்னதுக்கு, வருண் தூங்கிட்டுருக்காப்பா, எந்திரிச்சோடனே வருவான் அப்படிங்கிறாங்க. சத்யா எப்படியோ வருண் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான், அது போதும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் வருண் வர்றாங்க. வருண் வந்து 2 நாள் மாத்திரை சாப்பிடாம தூங்கிட்டப்பான்றாங்க. அதுக்கு அவங்க அத்தை ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. இவங்கெல்லாம் சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் சத்யா வந்து அவங்க அம்மா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா அப்போ தான் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறேன், எனக்கு ஏம்மா லேட் அப்படிங்கிறாங்க. நைட்டு பாட்டு கச்சேரி கேட்டுட்டு தூங்க லேட் ஆகிடுச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சத்யா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா தருணோட அப்பா வந்து தருணை கூப்பிட்ருக்காங்க. என்னென்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி வீட்டில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, வருணையும் சத்யாவையும் ஹனிமூன் அனுப்பலாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க அத்தை ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆனதுக்கப்புறம் சரி ஓகே இவங்களாம் காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு சரி எங்கே அனுப்பலான்னு கேட்டதுக்கு அந்தமான் அனுப்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுவாப்பா அண்ணன் அப்படிங்கிறாங்க. சரி டூரிஸ்ட் ஏஜென்ட் சொல்லி டிக்கெட் புக் பண்ணிடு அப்படிங்கிறாங்க. சரி அப்புறம் வந்து தருண் வந்து வருண் கிட்ட சொல்லலான்ட்டு வர்றாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் மெயில் பண்ணுற வேலை இருக்குது, நான் மெயில் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாங்க. சரி நான் போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை வேண்டாம் வேண்டாம் இரு நீ சொல்லுன்னு கேட்குறாங்க. அப்போ வந்து பிஸ்னஸ் ட்ரிப்பும் நான் ஃபாரின் போக சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. இப்போ தான் நான் சத்யா கூட பேசிகிட்ருக்கேன், ஒரு வாரம் எப்படி தனியாக இருக்க முடியும் அப்படின்றாங்க. அதுக்கு தருண் இருந்து சரி ஓகே நீ ஹனிமூன் ட்ரிப் வேணான்னு சொன்னேன், நான் அப்பா கிட்ட போய் சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. என்ன ஹனிமூன் ட்ரிப்பா எங்கே அப்படின்னு கேட்டதுக்கு அந்தமான் அப்படின்றாங்க. அதுக்கு வந்து வருண் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.